காரைக்குடி கல்விக்குடி ஆக்கியவர் வள்ளல் அழகப்பர் அவர்கள். கடந்த 42 ஆண்டுகளாக தேவக்கோட்டையில் சேவகன் அண்ணாமலை கல்லூரி அமைத்து ஏழை எளிய மாணவர்கள் கல்வி கண்ணை திறந்த வள்ளல் அண்ணாமலை செட்டியார் பிறந்த ஊர் இந்த புகழ்மிக்க தேவக்கோட்டை. இங்கே புகழ்பெற்ற மனிதர்கள் பரந்திருக்கிறார்கள். வித்ய சிவகாமணி சின்னைய செட்டியார், பாலகவி ராமநாதன் செட்டியார், AR சோமநாதன் செட்டியார், சின்ன அண்ணாமலை, தமிழ்வாணன், TR அருணாச்சலம், ஆர்ச் அண்ணாமலை ஆகியோர் பிறந்த புகழ்மிக்க பூமியில் தேவக்கோட்டை. எங்கள் கேபிட்டல் தொலைக்காட்சி நிறுவனர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் படித்த ஜெயபிரித்த மேல்நிலைப் பள்ளியிருக்கிறோம் இதே தேவக்கோட்டை. உச்ச நீதிமன்ற நீதியரசர் AR லட்சுமணன், நீதியரசர் கற்பக விநாயகம் போன்ற ஆண்டோர்களும் சான்றோர்களும் பிறந்த ஊர் இந்த தேவக்கோட்டை. எல்லாவற்றுக்கும் மேலாக காந்தியடிகள் சொன்ன செய் அல்லது செத்துமடி என்ற தாரக மந்திரத்தை ஏற்று 5 ஆண்டுகள் சுதந்திரம் பெறும் முன்னரே, அதாவது 47 சுதந்திரம் கிடைச்சது. ஆனா 1942